ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தொழிலறிவுங்கிற சேனல் மூலமாக நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தயாராகி கொண்டிருக்கும் இளைஞர்களுக்காக ஒரு அரிய வாய்ப்பு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு பயிற்சித்துறை மூலமாக இப்போ இலவசமாக கிளாஸ் நடத்துகிறாங்க. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 5/7/2021 திங்கட்கிழமை முதல் கட்டணமில்லா இலவச இணைய வழி வகுப்புகள் நடத்தப்பட உள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மதியம் 2 மணி முதல் 4 மணி வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது மூலமாக அப்படின்னா, என்ன ஆப் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாட்ஃபார்ம் சிஸ்கோ வெப்பெக்ஸ் இணையவழி மூலமாக சேரலாம் அப்படின்னு இருக்காங்க. நீங்கள் இல்லைன்னா ப்ரௌசர் மூலமாக கூட நேரடியாக கூட இணையலாம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ பயிற்சி பாட புத்தகங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. மாதிரி தேர்வுகளும் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு அலுவலர்களை கொண்டே மாதிரி நேர்முக தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு இருக்காங்க. கீழேயே அந்த வாட்ஸ்அப் வெப்பு கொடுத்துருக்காங்க. இது மூலமாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஆஃபீஸ் அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் கேரியர் கைடன்ஸ் சென்டர், A28 ஃபஸ்ட்டு ஃப்ளோர், டான்சி கார்ப்பரேட் ஹெட் குவார்ட்டர்ஸ், திருவிக்கா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், கிண்டி, சென்னை 6,32,000. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 044225000134. இமெயில் ஐடின்னு பார்த்தீங்கன்னா statecarriercenter@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மூலமாக வேறு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது மூலமாக நிறைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெறுவதற்கான வழி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தேங்க்யூ.